ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கம்மங்கூழ். காலையில் இதான் கம்மங்கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதான் கம்பங்கூழ். அந்த கம்பரிசி எப்படி இருக்குன்னா, இது அரிசின்னு கூட சொல்லுவாங்க, கம்பரிசின்னு சொல்லுவாங்க, கம்புன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா இதாங்க அந்த கம்பரிசி. இது சிறுதானியில் ஒன்று, அதைத்தான் ரெடி பண்ணி இதை கூழாக காய்ச்சிருக்கேன். இந்த கூழ் எப்படி காய்ச்சணும் அப்படின்னா, இதை நைட்டே ஊற போட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே மிக்சியில் 1, 2 அடித்து தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம இந்த கூழ் ரெடி பண்ணுறது. இந்த கூழ் கட்டியாக தான் கிடைக்கும். நம்ம வேணால் தண்ணி இல்லைனா மோர், தயிர் ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரிசி இப்படி தான் இருக்கும், அந்த கம்பரிசி. இது பார்த்திங்கன்னா சிறுதானிய வகையில் ஒன்று. இது பாரம்பரிய உணவுன்னு கூட சொல்லலாம். இந்த கம்பில் ஊட்டச்சத்து அதிகம் இருக்கிறனால நம்ம தினமும் ஒரு வேளை எடுத்துக்கலாம். நம்ம இதை சாப்பிட்றனால என்னென்னா உடல் எடை குறையும். அப்புறம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அரிசிக்கு பதிலாக இந்த கம்பங்கூழை சாப்பிடலாம். செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கு இது சரி செய்யும். அது மாதிரி நிறைய நார்ச்சத்து இருக்கிறனால மலச்சிக்கலை சரி செய்யும். அது மாதிரி உடல் உஷ்ணத்தை குறைக்கும். அதே மாதிரி இதில் ஆன்டிக் ஆக்சிடென்ட் மற்றும் பினலிக் அமிலம் அப்படி இருக்கிறனால உயர் ரத்த அழுத்தத்தையும் சரி செய்யும். மாரடைப்பு ஏற்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டு வந்தால் அந்த மாதிரி இதயத்தில் பிரச்சனை வரதெல்லாம் தடுக்கும் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி புற்றுநோய் வராமலையும் தடுக்கக்கூடிய ஒரு வகை தான் இந்த கம்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி செரிமான பிரச்சனையெல்லாம் சரி செய்யும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ கூழ் மட்டும் தான் காய்ச்சணுமானா இல்லை, கூழ் காய்ச்சிக்கலாம். கம்பு தோசை, கம்பு அடை, கம்பு ரொட்டி, கம்பு சப்பாத்தி இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, வைட்டமின் B1, B2, B3 அப்படின்னு சொல்லி வைட்டமின்ஸ் தேவையான வைட்டமின்கள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் உஷ்ணத்தையும் சரி செய்யும். சிறுதானியில் ஒன்று தான் இந்த கம்பு. நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்து தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த நோயுமே நம்மளுக்கு வராதுங்க. அதனால தான் நான் குழந்தைகளுக்கு கம்பங்கூழ் காய்ச்சி கொடுப்போன்னு சொல்லி இந்த கம்பங்கூழை காய்ச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் சிறுதானிய வகையில் கூழ் மாதிரி காய்ச்சி குடிங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசை, ரொட்டி, சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிடுங்க. சிறுதானியம்லாம் உட்கொள்ளுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. அதனால தான் நானும் டெய்லி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணி நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். தேங்க்யூ.